ஹாய் ஹலோ வெல்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பட்டர் ஸ்லைம் எப்படி இருக்குது, அது 5 ருபீஸ்லன்றது தான் தம்ப்நெயில்லையும் போட்டிருந்தேன். அதே தான் எனக்கு இது வந்து 5 ருபீஸில் கிடச்சிச்சு. நீங்கள் இதை ஆன்லைனில் வேணால் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். 100 ருபீஸ்க்கு மேலே இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட ரிவ்யூவும் தான் இந்த வீடியோவில் நாங்கள் கொடுக்கப்பட்டிருக்கோம். அப்புறம் இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோஸ் விளாடாம பாருங்கள். சரி வாங்க, இப்போ நான் எடுக்கிறது போல் நீங்களும் வந்து இந்த ஸ்லைமை வந்து எடுத்துடுங்க. பட்டர் ஸ்லைமை எடுத்ததும் இப்படி தான் இருக்குது. ஸோ அதை வந்து கையில் இழுத்து விளாடலாம். நல்லா வந்து டென்சிட்டியாக இருக்கனால இழுக்க முடியுது, ரொம்ப தூரம் அந்த மாதிரி வந்து விளையாட முடியுது. இந்த மாதிரி நான் இழுக்கிறேன்ல அந்த மாதிரி விளையாட முடியுது. இப்படி மடக்கிக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி ஓட்டை வந்து விழுகுது. இது நம்ம நார்மல் ஸ்லைமில் வந்து இந்த மாதிரி ஓட்டை விழுகாது. இந்த பட்டர் ஸ்லைமில் இப்படி இருக்குது. ஸோ வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. தொட்டால் நல்லா இருக்குது. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அது வந்து நல்லா இருக்குது. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விளாட்லாம். இது நல்லாயிருக்கு. அது வெறும் 5 ருபீஸ் தான். நான் வெறும் 5 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். உங்களுக்கும் எவ்வளோ ருபீஸில் கிடைக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி வந்து ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு தருது. நல்லாவே விளையாட முடியுது. எனக்கு ரொம்ப இதில் வந்து விளையாடுறது பிடிச்சிருக்கு. இப்போ நான் வந்து சும்மா உங்களுக்கு வச்சு காட்டுறேன் எவ்வளோ தூரம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு நூல் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நூல், அந்த நூல் மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி நானும் கையில் அடித்து விளாண்டேன். அது விளாண்டுட்டு இப்படியே அங்கே இழுத்து பார்த்தேன். கொஞ்ச நேரம் இதில் விளாண்டேன். இப்போ நான் இழுத்து காட்டுறேன் பாருங்கள். நார்மல் ஸ்லைம் மாதிரி இல்லை. கண்டிப்பாக இது வந்து நார்மல் ஸ்லைம் மாதிரி கிடையாது. பட்டர் ஸ்லைம் வந்து வேறு மாதிரி தான் இருக்குது. ஸோ இது க்ளே மாதிரியே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இது அமேசான் அந்த மாதிரி ஷாப்பிங் இதிலலாம் போய் பார்த்தீங்கன்னா வந்து பட்டர் ஸ்லைமோட ரேட் வந்து 100க்கு மேலே தான் இருக்குது. நானும் பார்த்தேன். நீங்களும் அதை பார்த்தீங்களா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.